ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? வெல்கம் டு மிஸ்ஸஸ் தமிழ் கிச்சன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது ஒரு டிஃப்ரெண்ட்டான டீ டைம் ஸ்நாக்ஸ் தான். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதை பார்த்த உடனே குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரலாம் விரும்பி சாப்பிடுவாங்க. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் மிஸ்ஸஸ் தமிழ் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முதல்ல ஃபஸ்ட்டு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் 1 கப் அளவு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அதே கப் அளவு 1 கப் அளவு மைதா மாவு எடுத்திருக்கேன். நீங்கள் கோதுமை மாவுலேயே செஞ்சாலும் செய்யலாம், இல்லாட்டினா மைதா மாவுலேயே ஃபுல்லாக செஞ்சாலும் செய்யலாம். நான் இன்றைக்கி 2 மாவும் சேர்த்து செய்கிறேன். இப்போ இந்த மாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்துக்கலாம். இப்போ ஒன்றா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ஆயில் ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. சேர்த்து ஆயிலும் மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிற வரையிலும் நல்லா பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி நல்லா பிசைஞ்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக தெளித்து நம்ம சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம் இல்லையா, அந்த அளவுக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம் மாவை. பாருங்கள், இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து பிசைஞ்சிக்கோங்க. நம்ம ஆயில் சேர்த்துருக்கோம், அதனால் லைட்டாக தண்ணி தெளித்து நல்லா சாஃப்டான மாவாக பிசைஞ்சிக்கலாம். இது மாதிரி நம்ம டிஃப்ரெண்ட்டாக வீட்டில் ட்ரை பண்ணால் எல்லாம் விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மாவை பிசைஞ்சிக்கலாம். இப்போ நம்ம மாவு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாவு காயாமல் இருக்கிறதுக்காக வேண்டி மேலே லைட்டாக ஆயில் அப்ளை பண்ணி இதை அப்படியே ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சிடலாம். மாவு ஊறி நல்லா சாஃப்டாக வந்துடும். இப்போ இதுக்கு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அடுப்பில் ஒரு கடாயை வச்சுக்கலாம். அதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் லைட்டாக சூடாகட்டும். அது கூட சீரகம் சேர்த்துக்கலாம். சீரகம் லைட்டாக பொரிஞ்சோடனே ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் இது மாதிரி நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்து ஒரு கண்ணாடி பதத்துக்கு வதக்கலாம். ரொம்ப வதங்கணுன்ட்டு அவசியம் இல்லை, கண்ணாடி பதத்துக்கு வதங்கினா போதும். ஏன்னா நம்ம உள்ளார வச்சு திருப்பி ஆயிலில் தான் போட போகிறோம், அதனால நம்ம லைட்டாக வதக்கிக்கலாம். இப்போ இந்த அளவுக்கு வதங்கினது போதும். இது கூடயே ஒரு 2 பச்சை மிளகாய் நல்லா பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயத்து கூட பச்சை மிளகாவும் லைட்டாக வதங்க வச்சிடலாம். இப்போ அடுப்பை சிம்மில் வச்சிடலாம். சிம்மில் வச்சுட்டு நம்ம மசாலா பொருள்லாம் சேர்த்துக்கலாம். நம்ம பச்சை மிளகாய் சேர்த்துருக்கோம், அதனால் காரத்துக்கு ஏற்ற மாதிரி 1/4 டீஸ்பூன் அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் மல்லித்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள். இது 3ஐயும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுக்கணும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கனாக்க இந்த மசாலா பொருள் எல்லாம் கருப்பாயிடும். அதனால் சிம்மில் வச்சு ஒரு 30 செகண்ட் வதங்கினா போதும். இப்போ நான் 2 உருளைக்கிழங்கு அவிச்சிட்டு இது மாதிரி நல்லா மசிச்சு விட்டு வச்சுருக்கேன், அந்த உருளைக்கிழங்கையும் சேர்த்துக்கலாம். பச்சை பட்டாணி இது வேக வச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். நான் காஞ்ச பட்டாணி ஊற வச்சுட்டு வேக வச்சு சேர்த்துருக்கேன். நீங்கள் பச்சை பட்டாணி வச்சுருந்தீங்கன்னா அதை டைரெக்டாக கூட சேர்த்துக்கலாம். இப்போ இந்த மசாலாவுக்கு தேவையான அளவு சால்ட்டு சேர்த்து இதை எல்லாத்தையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடயே கேரட்டு, பீன்ஸு இது மாதிரி உங்களுக்கு விருப்பப்பட்ட காய் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி பட்டாணி, உருளைக்கிழங்கு 2 மட்டும் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த மசாலாவோட நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இது செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் செஞ்சிங்கன்னா அடிக்கடி செய்வீங்க. நம்ம வீட்டுக்கு கெஸ்ட்டு யாரும் வந்தாங்கனாக்கா இது மாதிரி டிஃப்ரெண்ட்டாக செஞ்சு கொடுத்தா அவங்களும் விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கைப்பிடி அளவு மல்லித்தழை போட்டுக்கலாம். இதையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதான், நம்ம உள்ளார வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. இது நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் இது மாதிரி சின்ன சின்ன உருண்டையாக எல்லா மசாலாவையும் உருட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டோன்னா நம்ம செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அதனால் ஃபஸ்ட்டு இது மாதிரி எல்லா மசாலாவையும் உருட்டி வச்சுக்கிட்டுக்கலாம். இப்போ நம்ம ஊற வச்சுருந்த மாவை எடுத்து பார்ப்போம், எவ்வளோ சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதை இன்னொரு டைம் இது மாதிரி அழுத்தி பிசைஞ்சிக்கலாம். இப்போ நல்லா அழுத்தி பிசைஞ்சாச்சு. இதுலேயும் சின்ன சின்ன உருண்டையாக நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
எவ்வளோ மாவு ஊறி போய் சாஃப்டாக இருக்குது பாருங்கள். இதே போலவே எல்லா மாவையும் உருட்டி வச்சுக்கலாம். இது மாதிரி உருட்டி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். நீங்கள் செய்யும்போது இது மாதிரி உருட்டினீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். இப்போ எல்லா மாவையும் ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதை நம்ம செய்ய ஆரம்பிச்சிடலாம். இப்போ இது மாதிரி ஒரு ஜன்னி கரண்டி வச்சுக்கலாம். இது மாதிரி எல்லார் வீட்லேயுமே இருக்கும். அதனால் இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கங்க. இதில் செய்யும்போது நல்லா பூ டிசைனாக அழகாக இருக்கும். இப்போ இதில் ஆயில் லைட்டாக அப்ளை பண்ணிவிட்டு நம்ம எடுத்து வச்சுருந்த உருண்டையை ஒன்று எடுத்து வச்சு இது மாதிரி ஒரு விரலால் இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கலாம். இது பார்க்கும்போது கஷ்டமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் செய்ய ஆரம்பித்தோன்னா கடகடன்னு செஞ்சு முடிச்சிடலாம். அதனால் மறக்காமல் நீங்கள் ஒரு டைம் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம எடுத்து வச்சுருந்த மசாலாவை இதில் நடுப்புற எடுத்து வச்சிடலாம். எடுத்து வச்சுட்டு இது மாதிரி ஓரத்தில் உள்ள மாவெல்லாம் இது மாதிரி ஒன்றா சேர்த்து இது மாதிரி எல்லா மாவையும் மேலே கொண்டாந்து அது எல்லாத்தையும் ஒன்றா இப்படி நல்லா அழுத்தி விட்டுறலாம். லைட்டாக அழுத்தி விட்ருங்க. அழுத்தி விடாமல் இருந்தீங்கன்னா மசாலா வந்து வெளியில் வந்துடும். இப்போ பாருங்கள், இது மாதிரி கையில் எடுத்து மேலே உள்ள மாவை இப்படி மேலே எடுத்துகிட்டு வந்து லைட்டாக அழுத்தி விட்டிங்கனாக்க மசாலாலாம் உள்ளார இருக்கும். எண்ணெயில் போட்டால் பிரிஞ்சு போகாமல் இருக்கும். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இதை நம்ம எண்ணெயில் போட்டு பொரிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் அழகாக இருக்கும். இதே போலவே பாக்கி உள்ள எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். நான் இப்போ இன்னும் ஒன்று செஞ்சு காமிக்கிறேன் பாருங்கள். இது மாதிரி ஒரு உருண்டை எடுத்து இது மாதிரி ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு கரண்டியில் வச்சு இது மாதிரி லைட்டாக ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ப்ரெஸ் பண்ணிவிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மசாலா உருண்டையை இதில் நடுப்புற எடுத்து வச்சிடலாம். இது மாதிரி சுற்றிலும் உள்ள மாவை எடுத்து இது மாதிரி மேலே வர வரையிலும் நல்லா அழுத்தி இது பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இங்கே பாருங்கள், மேலே உள்ள மாவை இது மாதிரி கையில் எடுத்து லைட்டாக இப்படி ப்ரெஸ் பண்ணி விட்டிங்கனாக்கா நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடும். அவ்வளோதான். பார்க்குறதுக்கு அழகாக இருக்குல்ல. இதே போலவே எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். இப்போ ஆயில் சூடாகிட்டுருக்கு. பார்க்கும்போதே அழகாக இருக்குல்ல. இது பொரிச்சாலும் அழகாக இருக்கும். இதோட டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். நீங்கள் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ ஆயிலை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கலாம். ஹை ஃப்ளேமில் வைக்கக்கூடாது. மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஹீட் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஆயிலில் ஒவ்வொன்றா எடுத்து போட்டுடலாம். போட்ட உடனே நம்ம கரண்டியை வச்சு கலந்து விட்டுறக்கூடாது. ஒரு நிமிஷம் அப்படியே விட்டுறலாம். அதுக்கப்புறம் நம்ம ஒரு கரண்டியை வச்சு பிரட்டி போட்டுடலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பார்த்தீங்களா. இப்போ கீழே நல்லா வெந்திருக்கும். இப்போ மேலே திருப்பி விட்டுறலாம். இது நல்லா கோல்டன் ப்ரௌன் கலராக வரணும். இந்த பபிள்ஸ் எல்லாம் அடங்கணும். அடங்கினதுக்கப்புறம் தான் நம்ம ஆயிலிருந்து வெளியில் எடுக்கணும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த ரெசிப்பியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு எனக்கு கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. நான் போட்டிருக்க வீடியோ எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. இது டீ போடுற நேரத்தில் செஞ்சிடலாம். பாருங்கள் இந்த கலரில் இருக்கணும். இப்போ நம்ம பபிள்ஸ் எல்லாம் லைட்டாக அடங்கிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்துடலாம். பாருங்கள் எவ்வளோ டிசைனாக சூப்பராக இருக்குது பாருங்கள். இந்த டிசைனை பார்த்தாவே குழந்தைங்க விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ நம்ம பாக்கி உள்ளதையும் இது மாதிரி ஆயிலில் போட்டு பொரிச்சு எடுத்துடலாம். அவ்வளோதான், நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கு கலர்ஃபுல்லாக டிசைனாக இருக்குல்ல. இதோட டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். உள்ளார நம்ம மசாலாவோட சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இதே போலவே நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பாருங்கள், இதிலேருந்து ஒன்று பிச்சு பார்க்கலாம். எவ்வளோ சூப்பராக இருக்கும் பாருங்கள். மேலே நல்லா க்ரன்ச்சியாக இருக்கும். அதே சமயம் உள்ளார சாஃப்டாக இருக்கிற மாதிரி இருக்கும். இது கூட நல்ல சூடான டீ வச்சு சாப்பிட்டா செம்மையாக இருக்கும். அவ்வளோதான், நம்ம ஸ்நாக்ஸ் ரெடி ஆயிடுச்சு. வீடியோ பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.